இது உங்கள் கல்வி கதிர். இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு ஆசிரியர் காலி பணியிட விவரம் குறித்த ஒரு புதிய அதிரடி அறிவிப்பு ஒன்று வந்துள்ளது. அதை பற்றி பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கல்வி கதிர் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தகவலானது எல்லோருக்கும் போய் சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை பார்க்கலாம். ஆசிரியர் காலி பணியிட விவரங்களை பதிவேற்றம் செய்ய கல்லூரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்காக யுஜிசியின் வலைத்தளம் தொடங்கப்பட்டுள்ளது. கல்லூரிகளில் வேலைவாய்ப்பு பெறுவதற்காக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பல்கலைக்கழக மானியக்குழு செயலர் ரஜினிஷ் ஜெயின் அனைத்து உயர்கல்வி நிறுவனங்கள் கல்லூரிகளுக்கு ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளார். நாடு முழுவதும் செட், நெட் மற்றும் பிஹெச்டி முடித்து வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கும் பட்டதாரிகளின் நலன் கருதி யுஜிசியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வேலைவாய்ப்பு பிரிவு தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கு யுஜிசியின் இணையதளத்தில் ugc.ac.in பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த வலைதளத்தில் ஆசிரியர் பணியாளர் காலி பணியிட விவரங்களை அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களும் வெளிப்படைத்தன்மையுடன் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த செய்தியினுடைய அந்த யுஜிசியோட ஆர்டரை நம்ம ஆங்கிலத்தில் பார்ப்போம். இது அந்த ஆர்டர் 16 ஜூன் 2021 அன்று அந்த ஆர்டர் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் அகாடமிக் ஜாப் போர்ட்டல் அப்படிங்கிறத ugc.ac.inல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் நெட், செட், பிஹெச்டி முடித்த ஆசிரியர் பெருமக்கள் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு ப்ரொஃபைலை ஆன்லைனில் கிரியேட் பண்ணிக்கிடலாம். மேலும் இதில் கல்லூரிகள், உயர் நிறுவனங்களில் உள்ள வேலைவாய்ப்புகள், காலி இடங்களை பற்றியும் அதில் தகவலை அடிக்கடி அப்டேட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இந்த ஜாப் போர்ட்டல் மூலமாக அப்ளை பண்ணி புதிய வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெற முடியும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வருகிறது. இது ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுக்கக்கூடிய தளமாக அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை நண்பர்களே. தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு இருங்கள், வெற்றி நிச்சயம். இதுவரை கல்வி கதிர் சேனலை பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றியை கூறுகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கல்வி கதிர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.